அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ஹப்சாஸ் ஜோன். இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஜவ் மிட்டாய் ரெசிபி. நம்ம வீடியோ முதல்ல பார்க்குறவங்களாம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் இந்த மெஷர்மெண்ட் கப் அளவுக்கு 1 கப்பு மண்டை வெல்லம், அதாவது ரேஷன் கடையில் கொடுத்தாங்க இல்லையா, அந்த மண்டை வெல்லத்தை நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 ஏலக்காவை இந்த மாதிரி பொடிசாக இடித்து எடுத்துக்கிடுங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டேன். அதில் இந்த இடித்து வச்சுருக்கிற மண்டை வெல்லத்தை அதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த கப் அளவுக்கு 3/4 கப் தண்ணி அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். வச்சுட்டு இதை கொஞ்சம் நல்லா கரைகிற வரைக்கும் கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இது நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறமா இதை நாம் வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் ஒரு வடிகட்டியை வச்சு இதை வடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் மண் தூசுலாம் இருக்கும் இல்லையா, அதனால் இதை வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு பாத்திரத்தை நாம் அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ வச்சாச்சு. இப்போ இதில் நாம் வடிகட்டி வச்சுருக்கிற இந்த மண்டை வெல்லம் கரைச்சி வச்சுருக்கிற அந்த பானியை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு முதல்ல கொஞ்சம் தீயை கொஞ்சம் ஹையில் வைக்கணும். அது நல்லா கொதிக்கணும். தீயை நல்லா ஹையில் வச்சுட்டு அது நல்லா கொதித்ததுக்கப்புறமா நாம் சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சே நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல். நல்லா இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ தீயை ஹையில் வைக்கக்கூடாது. வச்சோன்னா தீஞ்சு போயிடும். சிம்மில் வச்சுட்டே தான் நல்லா இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு. கொஞ்சம் இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுத்ததாக நாம் ஏலக்காய் பொடி இதில் சேர்த்துக்கணும். அதுக்கு ஒரு 4 ஏலக்காவை நல்லா இடித்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அந்த ஏலக்காய் பொடி இதோட சேர்த்தோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் நெய் பிடிக்காதவங்க தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயும் ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும் இந்த ஜவ் மிட்டாய்க்கு. இப்போ நல்லா அந்த ஜவ் மிட்டாயோட பதம் வந்துருச்சு. இப்போ இதை கொஞ்சமாக எடுத்து நம்ம தண்ணியில் விட்டு பார்க்கலாம். தண்ணியில் ஊற்றுனதும் இந்த மாதிரி கையை வச்சு எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா உருண்டு வரணும். பார்த்திங்கன்னா நல்லா உருண்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ ஒரு தட்டில் நம்ம நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெயோ தடவிட்டு இப்போ அதில் கொட்டிக்கலாம்.
இப்போ இதை நல்லா ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுடணும். 15 நிமிஷத்துக்கு மேலே போகக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கையில் நல்லா நெய்யை தடவிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி எடுத்து எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நல்லா இழுத்து இழுத்து நல்லா பிசையணும். இதை இப்போ பாருங்கள் எப்படி பண்ணுறேன்ட்டு. 15 நிமிஷம் ஆனாலும் இன்னும் சூடு குறையலை. அதுக்கு மேலேனா உங்களுக்கு அப்படியே கல் ஆயிரும். நீங்கள் இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டு. இப்போ இந்த ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி கையை வச்சு எல்லாத்தையும் எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த மாதிரி கொண்டு வரணும். கொண்டு வந்து நல்லா இழுத்து இழுத்து நல்லா பிசையணும். நல்லா எந்த அளவுக்கு நம்ம இழுத்து பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இந்த ஜவ்வு மிட்டாயோட கலர் வந்து கொஞ்சம் மாறும். பாருங்கள் இப்போ எவ்வளோ டார்க் ப்ரௌன் கலரில் இருந்தது இப்போ கொஞ்சம் லைட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து பிசையணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா இந்த மாதிரி இழுத்து இழுத்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு இப்போ நாம் இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துட்டு இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. நல்லா இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன மாடலில் விருப்பமோ அந்த மாடலில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து கெட்டு போகாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு ஜவ்வு மிட்டாய். இப்போ இதை மீதி உள்ளதை இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கவரில் இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கும் அவங்களுக்கு கையில் அந்த வாட்சி மோதிரம் மாடலையும் நீங்கள் கெட்டி விட்டால் அவங்க இன்னும் சந்தோஷப்படுவாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு ஜவ்வு மிட்டாய். இப்போ பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கும் இப்போ கையில் மாட்டியாச்சு. தேங்க்ஸ் ஃபார்